ஹலோ மச்சி, பேசுனியா அவள்கிட்ட? மச்சான் சாரிடா, அவள் உன்னை பற்றி பேசினாலே இதை பற்றி பேசாதீங்க, வேறு எதை பற்றி பேசுங்கன்னு சொல்லிடுறா. அதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நான் தான் சொன்னேன்ல, நானும் எவ்வளோ மெசேஜ் பண்ணி பார்த்துட்டேன்டா. அதில் அவள் ஒரு மெசேஜுக்கு கூட ரிப்ளை பண்ணல. அவள் என்கிட்ட பேசவே தயாராக இல்லைடா. கேட்க தயாராக இல்லைனா நீ பேசின விஷயம் அப்படிறா? ஆமாம், நான் தப்பு தான் பண்ணிட்டேன். அதுக்காக பேசாமலே இருந்துட்டா எல்லாம் சரியாக போய்டும்னு நினைக்கிறியா? மச்சான், நீ கலைக்கிட்ட என்ன பேசின இல்லை கலை உன்கிட்ட என்ன பேசினாலாம் எனக்கு தெரியாது. அதுக்குள்ளே வரவும் நான் விரும்பலை. ஆனால் கலை ஒன்று புரிஞ்சுக்கணுன்னா நீ கொஞ்சம் இறங்கி போய் தான் ஆகணும். நீ எவ்வளோடா இறங்கி போகிறது? எவ்வளோ மெசேஜ் பண்ணிட்டேன், ஒரு மெசேஜுக்கு கூட அவர் ரிப்ளை பண்ணல. எத்தனை பேரை வச்சு பேச வச்சுருப்பேன் தெரியுமா? யாருக்குமே அவர் ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்கல. இப்படி இருக்கும்போது இன்னும் நான் எவ்வளோ தாண்டா இறங்கி போக சொல்கிறேன் என்ன? மச்சான், நான் ஒன்று சொல்லவா? நீ என்கிட்ட எப்போ ஒன்று கேட்பல, ஏன் 3 வருஷமாக இப்படியே இருக்க, உனக்கும் அவளுக்கும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. நானும் ஒன்று மாதிரி தான்டா, தப்பு ஏமாலேன்னு எனக்கு தெரியும். நானும் சுத்தமாக இறங்கி போகல. அதனால தான் இன்னும் இப்படியே இருக்கேன். நீயும் அந்த தப்பு பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாரையும் வச்சு பேச சொன்னு சொன்னியே, நீ அவகிட்ட கால் பண்ணி பேசுனியா? பேசிப்பார். கலை ஒரு 2 நிமிஷம் தயவு செஞ்சு ஃபோனை மட்டும் வச்சிடாத. ப்ளீஸ். நான் சொல்கிறத மட்டும் கேளு. நீ பேசக்கூட தேவையில்ல. ஆமாம், நான் தப்பு பண்ணிட்டேன்னா அதுக்காக பேசாமல் இருந்தால் எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறியா? நீ பேசாமல் இருக்கிறதுனால உனக்கும் எனக்கும் உள்ள தூரம் தான் அதிகமாகுமே தவிர வேறு எதுவும் நடக்காது. என்னால் உங்ககிட்ட சாரி கேட்க முடியும், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க முடியும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது? என்கிட்ட எதுவுமே தோணலை. என்கிட்ட சொல்கிறதுக்கு இந்த அமைதியை தவிர வேற எந்த வார்த்தையுமே இல்லை. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நம்ம லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நீ சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தையோட மறுபடியும் ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்கு. அந்த வார்த்தைக்காக காத்திருக்கேன். Happy Valentine's Day.